Hello friends, welcome to Pumi Daily Samaiyal. இன்னைக்கு நம்ம Pumi Daily Samaiyalல திருவையாறு சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Pumi Daily Samaiyal சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க, லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம திருவையாறு சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்க்கலாம். 5 பெரிய வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். 4 தக்காளியும் வெங்காயமும் வந்து சம அளவில் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு 2 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், உளுந்து 1 ஸ்பூன், 2 வரமிளகா, 3 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை. தேங்காய் வந்து ஒரு 2 சில்லு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக போட்டால் போதும் தேங்காய், அப்போ தான் இது நல்லாயிருக்கும். சால்ட்டு தேவையான அளவு. இப்போ நான் வெங்காயம் தக்காளி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். நான் இப்போ வானிலையை அடுப்பில் வச்சுருக்கேன். சூடானோன்னே எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து உளுந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கடுகை போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரே இதாக பச்சை மிளகாய் ஒரே இதாக வரமிளகா போடக்கூடாது. ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒரு நல்லா வதக்கிங்க. கொஞ்சம் பச்சை மிளகா வெடிக்கும், சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நான் வெங்காயம் வதங்குறதுக்காக 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அதே போதும், நமக்கு சட்னிக்கு தேவையான அளவு தான் உப்பு. தேங்காயும் வெங்காயம் வதக்கும் போதே தேங்காயை போட்டு வதக்கிடலாம். அப்போ தான் தேங்காய் நல்லா வாசமாக இருக்கும், சட்னி நல்லா இருக்கும். இது வந்து காரைக்குடி ஸ்டைலு, காரைக்குடி சைடில் இருக்குது இந்த சட்னி. பாருங்கள், அது வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கட்டும். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. நான் இப்போ மூடி வச்சுருக்கேன், சிம்மில் வச்சு மூடி வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா தக்காளி மசியும். பாருங்கள், நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். தக்காளி நல்லா வெந்துருச்சு, வெங்காயம் நல்லா வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ மிக்ஸி எடுத்துகிட்டு ஜாரில் போட்டுருட்டேன். கொஞ்சம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. சூடாக அரைக்கக்கூடாது, டேஸ்ட் இருக்காது. சூடாக அரைச்சிங்கன்னா நல்லா ஆறினதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். லைட்டாக ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. நம்ம தேங்காய் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. பாருங்க, நான் அரைச்சிட்டேன். நல்லா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக அரைச்சாச்சு. சட்னி ரெடி ஆகிடுச்சு. சரி, இந்தளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டாம். இந்த சட்னி வந்து நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.